இன்னும் வளர்ந்து அனைவருக்கும் அனைத்து கிடைத்து அனைவரும் வெற்றி வாகை சூட வேண்டும். அப்போதுதான் நாம் வாழ்கிற வாழ்க்கை செழிப்பாக அமையும். நன்றியோடு இருந்தால் நன்மையை பெற முடியும். நல்ல எண்ணங்கள் வாழ வைக்கும். நமக்கான எண்ண ஓட்டங்கள் என்றுமே நம்மை வாழ வைத்துக்கு நமக்கான நல்லதை கெட்டதை முடிவு செய்து அளிக்கும். நன்றியை பெற்றால் நன்மையை பெற முடியும். நல்ல நம்பிக்கையை பெற வேண்டும். நல்ல நம்பிக்கை, நல்ல நன்றி, நல்ல நன்மை, இதுதான் மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலம், பலவீனம். நன்றியோடு இருப்போம், நல்லதை பெறுவோம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அனைத்தும் வெற்றி வாகை சூடும் அளவிற்கு அமையட்டும். நல்லதை செய்வோம், நல்லதை சொல்வோம். அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். எல்லா நன்மைகளும் பெற்று அனைவரும் நல்ல வாழ்க்கை வாழுங்கள். நல்ல வாழ்க்கை வாழும்போது கவனமான எண்ணம், கவனமான துணிவு, நல்ல புரிதல் ஆகியவை ஏற்பட்டு அனைவரும் அனைத்திற்கும் தகுதியானவர்களாக இருந்து நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டு நான் என்ற அகந்தை விடுத்து அனைவரும் அனைத்திற்கும் தகுதியானவர்களாக இருப்போம் என இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். நல்லதை செய்வோம், நல்லதை சொல்வோம், நல்லதற்காக வாழ்வோம். நல்ல எண்ணம் வளரும்போது அதற்கான துணிவான நடவடிக்கைகளை எடுப்போம். நல்ல எண்ணம் வளரும் ஒரு கட்டத்தில் எந்த இடையூறு வந்தாலும் நம் எண்ணங்களை கைவிடாமல் செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்று செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து எல்லா கொள்கை கோட்பாடுகளையும் காத்து நல்ல மனிதனாக இருந்து நல்லதை பெறுவோம். அனைவருக்காகவும் வாழும்போது 1000 ரிஸ்க்குகளை கடப்போம். அந்த ரிஸ்க்குகளை கடக்கும்போது நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் கடவுள் இன்னதுதான் என நமக்கு நிர்ணயித்திருப்பார். அந்த நிர்ணயித்தின்படி நாம் செயல்பட்டால் மட்டுமே நம்முடைய வெற்றியானது நம்மை தேடி வரும். கவனமாக இருந்து கண்ணியத்தை காத்து தான் என்ற அகந்தை விட்டொழிக்கப்பட்டு சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்து செஞ்சோற்று கடனை தீர்த்து வெற்றி பெற்று நல்ல எண்ணங்கள் வளர்ந்து உலகெங்கும் படர்ந்து உலக மக்கள் நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்து தான் என்ற அகந்தையை நீக்கி வாழ வேண்டும். இதை நாம் தெளிவுற புரிந்து கொண்டால் மட்டுமே நம்முடைய வெற்றியானது நம்மை தேடி வரும். நல்ல நோக்கம் வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும். வாழ்கிற வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். நன்றியோடு இருப்போம், நன்மையை பெறுவோம்.